ரிங்டோன் வைக்கிறதுக்கான ஒரு சூப்பரான ஆப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியெல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஒரு சாங் பிடிச்சிருக்கு, இல்லை ஒரு மூவியில் இருக்கிற சாங் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த சாங்கை நீங்கள் யூடியூப்லேயோ அப்படி இல்லைனா வெப்சைட்லேயோ டவுன்லோட் பண்ணி அது உங்களுக்கு எந்த லைனில் இருந்து பிடிச்சிருக்கு அப்படின்றத பார்த்து அதிலிருந்து அந்த சாங்கை கட் பண்ணி அதை ட்ரிம் பண்ணி அதிலிருந்து தான் நீங்கள் ரிங்டோனாக வைப்பீங்க. பட் நான் இன்றைக்கி சொல்லித்தர இந்த ஆப்பில் நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு இப்போ லியோ மூவிலேருந்து உங்களுக்கு சாங் வேணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு லியோ அப்படின்னு டைப் பண்ணாலே போதும். அதில் வந்து உங்களுக்கு லியோவிலேருந்து இப்போ ரிலீஸ் ஆன சாங் நான் ரெடி தான், அந்த சாங்லேருந்து உங்களுக்கு அவங்களாவே கட் பண்ணி கொடுத்துருப்பாங்க ஒரு 30 செகண்ட் 40 செகண்ட் அப்படின்னு. அந்த சாங்கை நீங்கள் ரிங்டோனாக வைக்கலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது சாங் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த சாங்கை நீங்கள் டைப் பண்ணாலே போதும். இப்போ பாருங்கள், நான் அன்பே அன்பே அப்படின்னு டைப் பண்ணுறேன். அப்படி டைப் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அன்பே அன்பே அப்படின்னு ஆரம்பிக்கிற எல்லா சாங்குமே வந்திருக்கு. ஸோ இது மாதிரி உங்களுக்கு எந்த சாங் வேணும் அப்படின்றத நீங்கள் டைப் பண்ணி அதையும் உங்களுக்கு ரிங்டோனாக வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இப்போ பாருங்கள், உங்களுக்கு தமிழ் ஆல்பம் சாங் ஏதாவது வேணும் அப்படின்னா, அதாவது நீங்கள் கேட்டிருப்பீங்க நிறைய ஆல்பம் சாங், அந்த ஆல்பம் சாங் உங்களுக்கு எதுலேருந்து ட்ரிம் ஆகி வேணும் அப்படின்றது வரைக்கும் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தமிழ் ஆல்பம் சாங் அப்படின்னு டைப் பண்ணுறேன். டைப் பண்ணதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான ஆல்பம் சாங் வர ஆரம்பிச்சிருக்கு. கனவெல்லாம் நீதானே, அடுத்தது அம்மா ஆல்பம் சாங் அப்படின்னு எக்கச்சக்கமான ஆல்பம் சாங் வந்திருக்கு. பெண்ணே ஒரு முறை நீ சிரித்தாள் அப்படின்ற அந்த சாங்லேருந்து சொல்லாத காதல் எல்லாம் அப்படின்ற எல்லா சாங்குமே வர ஆரம்பிச்சிது. புது சாங்லேருந்து பழைய சாங் வரைக்கும் எல்லாமே வரும். ரீசெண்டாக இருக்கிற ஆல்பம் சாங்லேருந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்ட எல்லா ஆல்பம் சாங்குமே உங்களுக்கு வரும். இது மாதிரி உங்களுக்கு என்ன சாங் வேணும், அடுத்தது இந்த லவ் பிஜிஎம் வேணும், அல்லது ஏதாவது மூவிலேருந்து பிஜிஎம் வேணும் அப்படின்னா கூட அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்கனாலே அது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அதுவும் நீங்கள் கட் பண்ணணுன்ற அவசியமே இல்லை, உங்களுக்கு அதுவாகவே கட் ஆகி வரும். அதாவது உங்களுக்கு எத்தனை செகண்டுக்குள்ளே நீங்கள் ரிங்டோன் வைக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த சாங் எல்லாமே கட் ஆகியே வந்துடும். அப்படி இது என்ன ஆப், இதை எப்படி யூஸ் பண்ணி உங்களுடைய மொபைலுக்கு ரிங்டோன் வைக்கிற அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். லிங்க் தான் நீங்கள் ஈஸியாகவே கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த ஒரு பர்மிஷனுமே கேட்காது. அதாவது நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி இருக்காது. ஜஸ்ட் அதோட இன்டர்ஃபேஸ் இது மாதிரி தான் இருக்கும், சிம்பிளாகவே இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க டிஃபால்ட்டாகவே உங்களுக்கு கொஞ்சம் ரிங்டோன் கொடுத்துருப்பாங்க. இதில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, இங்கிலீஷ் அப்படின்னு எக்கச்சக்கமான சாங்ஸ் இருக்கும். இதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்குறேன்னா பார்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஆப்போட மூலையில் பாருங்கள் ஒரு சேஞ்ச் ஐக்கான் இருக்கும். அந்த சேஞ்ச் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான சாங்கை நீங்களே சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது இப்போ மூவிலேருந்து சாங்ஸ் வேணும் அப்படின்னா அந்த மூவியோட நேமை நீங்கள் அடிச்சுக்கலாம். இல்லை சாங்ஸ் நேம் அடித்து கூட உங்களால் ஈஸியாகவே பார்க்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், நான் லியோ சாங் அப்படின்னு அடிக்கிறேன். அடித்ததுக்கப்புறமா இதில் பார்த்திங்க அப்படின்னா எக்கச்சக்கமான சாங்ஸ் வந்து கீழே வர ஆரம்பிக்குது பாருங்கள். இதுலேயும் சும்மா இல்லை, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த தளபதியோட நான் ரெடி தான் சாங்கோட ரிங்டோன் தான் இதில் வர ஆரம்பிச்சிருக்கு. இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரிங்டோன் எவ்வளோ செகண்டுக்கு வைக்கலுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் வர ஆரம்பிச்சிருக்கு. இதை நீங்கள் ப்ளே பண்ணி கூட பார்க்கலாம். பார்த்துட்டு இந்த சாங்ஸில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்க அந்த சாங்கை நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுக்கிறனாலும் எடுக்கலாம். டவுன்லோட் அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் கேட்கும். நெக்ஸ்ட் கொடுத்துட்டு அலோவ் கொடுத்துருங்க. அலோவ் கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டவுன்லோட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துட்டுருக்கு. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணியும் யூஸ் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லை நீங்கள் ரிங்டோன் வைக்க போகிறீங்க அப்படின்னா ரிங்டோனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். அதாவது நெக்ஸ்ட் அப்படின்னு கேட்கும். நீங்கள் ரிங்டோனை கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு நெக்ஸ்ட் அப்படின்னு கேட்கும். ஸோ இப்போ நீங்கள் ரிங்டோன் வைக்கணும் அப்படின்னா இந்த ரிங்டோன் அப்படின்னு இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது இதில் நெக்ஸ்ட் அப்படின்னு கேட்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி பர்மிஷன் கேட்கும். அதுக்கு நீங்கள் அலோவ் கொடுத்துருங்க. அலோவ் கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். மறுபடியும் நீங்கள் இந்த ரிங்டோன் அப்படின்னு இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறமா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிங்டோன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்திருக்கு. ரிங்டோன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இப்போ நீங்கள் இதை ரிங்டோன் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன், அலாரம், காண்டாக்ட் அப்படின்னு வைக்க முடியும். ஸோ நீங்கள் இப்போ உங்களுடைய காண்டாக்டுக்கு ரிங்டோன் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது வேறு சாங் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் இதில் வந்து டைப் பண்ணி வச்சுக்க முடியும். அதாவது ஒவ்வொரு காண்டாக்ட்டுக்கும் தனித்தனி சாங்ஸ் வைக்க போகிறீங்க அப்படின்னா கூட அதை நீங்கள் இதில் தனித்தனி சாங்காக வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சுக்க முடியும். இப்போ பாருங்கன்னா அன்பே அன்பே அப்படின்னு வச்சுக்கிறேன். அதாவது டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு இதில் வர தமிழ் சாங்ஸ் ஏதாவது அன்பே அன்பேன்னு
டைப் ஆகி வர சாங்ஸில் ஏதாவது ஒன்று ப்ளே பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸை நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த சாங்கை ப்ளே பண்ணி பார்க்குறேன். ஸோ இப்போ அதே சாங்கே நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக காண்டாக்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த காண்டாக்ட் அப்படின்னு இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் கேட்கும், அதுக்கப்புறம் அலோ கேட்கும், அதை கொடுத்துருங்க. இதில் உங்களுடைய காண்டாக்ட் எல்லாமே ஷோ ஆகும். ஸோ இந்த காண்டாக்டில் நீங்கள் யாருக்கு அந்த சாங்கை வைக்க போகிறீங்க, இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்கோ அல்லது உங்களுடைய ஃப்ரெண்டுக்கோ வைக்க போகிறீங்க அப்படின்னா அவங்களுடைய காண்டாக்டை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா காண்டாக்ட் வாஸ் சக்ஸஸ்ஃபுல், ரிங்டோன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வரும். ஸோ இப்போ காண்டாக்ட்டுக்குன்னு தனியாக ஒரு சாங்ஸ் வச்சாச்சு. இது மாதிரி உங்களோட 100 காண்டாக்ட் இருக்கும் அப்படின்னா கூட அந்த 100 காண்டாக்ட்டுக்கும் உங்களால் தனித்தனியாக சாங்ஸ் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணி வைக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஆப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க இந்த வீடியோ. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க.